Hello friends, welcome to Tamil Food Masala. இன்னைக்கு நம்ம வீடியோல உருளைக்கிழங்கு வச்சு நம்ம சூப்பரா ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போறோம். நான் வந்து 3 உருளைக்கிழங்கு எடுத்து மேல இருக்கிற தோல் எல்லாம் சீவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்ல பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். கேரட் துருவுற ஸ்டாண்ட் வந்து எடுத்துக்கலாம். இதுல வந்து நான் வந்து பெருசா இருக்கு பாத்தீங்களா? இந்த பெரிய இதுல தான் இப்போ நான் உருளைக்கிழங்கு துருவி எடுத்துக்க போறேன். இது போல எடுத்துக்கிற எல்லா உருளைக்கிழங்கையும் நான் நல்லா துருவி எடுத்துக்கிறேன். பாருங்க, எடுத்துருந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நான் வந்து துருவிக்கிட்டேன். நான் பெரிய சைஸ் துருவல வந்து துருவினதுனால பாருங்க நல்லா கொஞ்சம் பெருசா இருக்கு. இது போல கொஞ்சம் பெருசா நம்ம துருவி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கும் செய்யறதுக்கு. இப்போ இத பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா தண்ணி இருக்கு. இந்த தண்ணியை ஃபர்ஸ்ட் நம்ம வடிச்சு எடுத்துடணும். இப்படி தண்ணியோட நம்ம போட்டோம்னா எண்ணெயில ரொம்ப வெடிக்கும். ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு நான் இதில் சேர்த்துடுறேன். நல்லா மூட்டையாக இது போல் எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக இப்போ நம்ம வடித்து எடுத்துடணும். எந்த அளவுக்கு நம்ம தண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் வந்து எண்ணெயில் போடும்பொழுது வெடிக்காமல் வரும். பாருங்கள், மேக்ஸிமம் நான் ஃபுல்லாக இருக்கிற தண்ணி ஃபுல்லாக நான் ட்ரை பண்ணிட்டேன். தண்ணி எல்லாம் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த துருவி இருக்கிற இந்த உருளைக்கிழங்கு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு. டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி சில்லி தான் நான் இப்போ சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம உருளைக்கிழங்குலேருந்து தண்ணி எந்த அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா வரும். ஏன்னா நம்ம எண்ணெயில் போட்டோம்னா அப்படியே அந்த ஈரத்துக்கு ஃபுல்லாக வெடித்து நம்ம மேலே தான் செத்துரும். அதனால் தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரை பண்ணிவிடுங்க. மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக மொறுன்னு வரும். இது கூடவே கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம வெங்காய பக்கோடா எப்படி செஞ்சோமோ அது போல தான் இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வச்சு நம்ம செய்ய போகிறோம். கடலை மாவு வந்து கொஞ்சமாக நம்ம சேர்க்கணும். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம்னா போண்டா மாதிரி எண்ணெயில் வந்து ரவுண்டாக போடுற மாதிரி ஆகிடும். கடலை மாவு கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா எண்ணெயில் எடுத்து நம்ம கொஞ்சம் உதிராக இது போல் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா அந்த பதம் வந்து நமக்கு கரெக்டாக தெரியும். ஒரே முறை போட்டோம்னா அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வேஸ்ட்டாக போய்ட்டு போண்டா மாதிரி வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பக்கோடா மாதிரி வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெயை நல்லா சூடேறிடுச்சு. இப்போ நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சின்னதாக போட்டு பக்கோடா போல் பொரிச்சு எடுத்துக்கிறேன். நம்ம வெங்காய பக்கோடா எப்படி செய்வோமோ அது போல் செஞ்சாலே போதும். ஆனால் வெங்காயத்துக்கு பதிலாக நம்ம உருளைக்கிழங்கு போட்டு செய்கிறோம். ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கை எண்ணெயில் போட்டதுமே நம்ம திருப்பக்கூடாது. கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேகணும். வெந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும் பாருங்கள். அந்த மாதிரி நம்ம எடுத்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், வெங்காய பக்கோடா மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு வச்சு நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக செஞ்சுட்டோம் பாருங்கள். இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.